மக்கள் என்ன இந்த விஜயும் திரிஷாவும் ஒன்னா பிளைட்ல போனாங்கன்றத மனசுல வச்சுக்கிட்டாம ஓட்டு போட போறாங்க. விஜய் வந்து மன்னர் பரம்பரை வாரிசு இது பாசிசம்னு சொல்லிட்டு நீங்க கொள்ளையடிக்கிறீங்க, ஒரு குடும்பம் கொள்ளையடிக்குதுன்னு சொன்னதை மக்கள் எடுத்துப்பாங்களா? இவர் ஒரு ஃப்ரெண்டு திரிஷாவோட கல்யாணத்துக்கு போறத ஒரு பெரிய குற்றமா பார்ப்பாங்களா? நான் கேக்குறேன். சிரிக்கிறதா என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியும். உண்மையிலே இப்படிதான் இருக்கு அவங்க டீலிங்லாம். உண்மைக்கு விளக்கம் கொடுத்தா தெளிவாகும்.